இறைவாக்கினர் எசையா புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 58, இறை திருவசனங்கள் 8. உன் ஒளி விடியல் போல் எழும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உமக்கு பின் சென்று காக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. வாழ்வை வளப்படுத்துவோம். இலையோ காயோ விழும்போது நடுங்கும் மரத்தை பார்த்து சற்றும் சலனப்படுவதில்லை வேர். உயிரோடுதான் இருக்கிறேன் உறுதிப்படுத்திக் கொள்ள கூவிக்கொள்கின்றன ஊர் சேவல்கள். தன்னை கீறும் இயந்திரத்தின் நகங்களுக்கு செடிகளையே பரிசாக தருகிறது நிலம். இப்படி மண்ணுருட்டும் சிற்றெரும்புகளின் சின்ன கண்களில் ஒளிர்கிறது வாழ்வு. கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன். 31ஆம் நாள். சின்ன முள் பெரிய முளை தொடர எவன் விழித்தான், எவன் சாதித்தான், எவன் சரித்திரத்தில் இடம் பிடித்தான் என்ற எவ்வித கவலையும் இன்றி தனக்கு குறிப்பிடப்பட்ட பாதையில் தங்கு தடையின்றி பயணிக்கின்றன கடிகார முட்கள். வாழ்வது ஒரு முறை மட்டும், வாழ்த்தட்டும் தலைமுறை என்ற புனித அன்னை தெரசாவும் முடியாது என்ற சொல் என் அகராதியில் இல்லை என வீர முழக்கமிட்ட மாவீரன் நெப்போலியனும் கையில் இருந்த காலத்தில் கடமையாற்றியவர்கள். கடவுள் கரையற்ற அன்பை எடுத்துச் சொல்ல மாசற்ற மனத்துடன் குழந்தை பிறக்க அதை சாதனம் எனும் சாதனம் கொண்டு அளக்க முயல்வதே என்னவென்று சொல்ல. எங்கிருந்தோ ஒருவர் சொல்லும் எண்கணித ஜோதிடத்தை நம்பி எட்டு வைக்கும் தூரத்தில் உள்ள வாய்ப்பை கை நழுவ விட்டவரும் உண்டு. தனக்குள் ஓங்கி ஒலிக்கும் மனசாட்சியின் குரலை கேட்டு மாண்பு பெற்றவரும் உண்டு. காலம் இருக்கும் போதே வாழ்வை வளப்படுத்துவோம். ஜெபம். வாழ்வளிக்கும் வள்ளலே எம் இறைவா, நீர் எமக்கு கொடையாக தந்த வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக ஏற்று வாழவும், வரும் தடைகள் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து செல்லும் மனதை எமக்கு தாரும். ஆமேன். கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் என்னும் இந்த கால சிந்தனையின் இன்றைய நாளின் உங்களுக்கான கேள்வி: வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று கூறியவர் யார்? அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பு பெற்றோர்களே, இயேசுவின் பாடுகள் மரணம் உயிர்ப்பை கொண்டாட தயாராகும் இந்த தவ நாட்கள் உங்களுக்கு கடவுளின் ஆசீரை கொண்டு வர உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய். என் சிலுவையை சுமக்க நான் உன்னை தேடினேன். சீமோ
காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய்.